இயக்க விதிகள். அறிமுகம். மனிதர் நம்மை சுற்றியுள்ளவைகளை கூர்ந்து நோக்குவதில் மிகுந்த ஆர்வமுடையவர் ஆவர். நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் அனைத்தும் ஒன்றையொன்று சார்ந்துள்ளன. அவற்றில் சில ஓய்வு நிலையிலும் சில இயங்கும் நிலையிலும் உள்ளன. ஓய்வும் இயக்கமும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை. நம் இயக்கத்தில் பல்வேறு வகைகளான நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம் போன்றவற்றை கற்றறிந்தோம். இதுவரை இயக்கத்தின் கூறுகளான இடப்பெயர்ச்சி, திசை வேகம் மற்றும் முடுக்கம் இவற்றை பற்றி அறிந்தோம். இப்போது இந்த பாடத்தில் இயக்கத்திற்கான காரணத்தை ஆய்ந்தறிவோம். ஓய்வில் உள்ள ஒரு பொருளை இயக்கத்திற்கு மாற்ற உதவுவது எது? இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளை ஓய்வு நிலைக்கு வருவதற்கு காரணம் என்ன? இயங்கும் பொருளை வேகமாக இயக்குவதற்கும் வேகத்தை குறைப்பதற்கும் எது தேவைப்படுகிறது? நகரும் பொருளில் திசையினை மாற்ற உதவுவது எது? மேற்கொண்ட அனைத்து வினாக்களுக்கும் ஒரே விடை விசை என்பதாகும். பொதுவாக விசை என்பது தள்ளுதல் அல்லது இழுத்தல் என்று பதத்திலேயே பொருள் கொள்ளப்படுகிறது. ஓய்வு நிலையில் உள்ள பொருளை இயக்க அல்லது இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருளை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர விசை தேவைப்படுகிறது. மேலும் இயக்கத்தில் உள்ள பொருளில் திசை வேகத்தை அதிகரிக்கவோ அல்லது குறைக்கவோ அதன் திசையினை மாற்றவோ விசை என்பது தேவைப்படுகிறது. அறிவியல் பூர்வமாக விசை என்பதை சர் ஐசக் நியூட்டனின் 3ஆம் இயக்க விதிகள் மூலம் விளக்க இயலும். இவ்விதிகள் மூலம் பொருளில் இயக்கத்தின் தெளிவாக புரிந்து கொள்வதுடன் இயக்கத்தில் உள்ள பொருளின் மீது செயல்படும் விசை மதிப்பை கொண்டு அப்பொருள் எவ்வாறு இயங்கப் போகிறது என்பதை முன்பே தெரிந்து கொள்ளவும் உதவியாக உள்ளது. நியூட்டனின் இயக்க விதிகளுக்கு முன் விசை மற்றும் இயக்கம் பற்றிய பல்வேறு விதமாக கருத்துக்கள் இருந்தன. இப்பாடத்தில் அக்கருத்துக்கள் பற்றி விசை மற்றும் இயக்கம் பற்றிய நியூட்டனின் 3 இயக்க விதிகளையும் அறிந்து கொள்வோம். இயந்திரவியல். விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி பயிலும் அறிவியல் பாடம் இயந்திரவியல் ஆகும். இது 2 பிரிவுகளையும் பிரிக்கப்பட்டுள்ளது. அவை நிலையியல் மற்றும் இயக்கியல் ஆகும். நிலையியல் விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையிலுள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் நிலையில் ஆகும். இயங்கியல் விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் இயக்கவியல் ஆகும். இது மேலும் 2 பிரிவுகளாக கீழ்கண்டவாறு பிரிக்கப்பட்டுள்ளது. இயக்கவியல். இயக்கவியல் என்பது இயக்கத்தை ஏற்படுத்தும் விசையினை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தினை மட்டுமே விளங்குவது இயக்கவியல் ஆகும். இயக்க விசையியல். பொருளில் இயக்கத்தையும் அதற்கு காரணமான விசை மற்றும் விளக்குவதும் இயக்க விசையியல் ஆகும். விசை மற்றும் இயக்கம். அரிஸ்டாட்டில் கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிவியல் மற்றும் தத்துவ அறிஞர் ஆவார். அவரது கூற்றுப்படி இயங்குகின்ற பொருள்கள் யாவும் தாமாகவே இயற்கையான தத்தமது ஓய்வு நிலைக்கு வந்து சேரும். அவற்றினை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை எதுவும் தேவையில்லை என கூறினார். இவ்வாறு இயங்கும் பொருட்களின் இயக்கத்தினை இயற்கையான இயக்கம், விசை சார்பற்ற இயக்கம் என வரையறுத்தார். அவ்வாறு இல்லாமல் இயங்கும் பொருட்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை தேவைப்படும் எனில் அவ்வகை இயக்கத்தினை இயற்கை மாறான இயக்கம்
விசை சார்பு இயக்கம் என வரையறுத்தார். மேலும் இரு வேறு நிறை கொண்ட பொருட்கள் சம உயரத்திலிருந்து விழும்போது அதிக நிறை கொண்ட பொருள் வெகு வேகமாக விழும் என்றறிந்தார். அறிவியல் அறிஞர் கலீலியோ விசை, நிலைமம் மற்றும் இயக்கம் பற்றி கீழ்க்கண்டவாறு விளக்கினார். இயற்கையில் உள்ள புவிசார் பொருட்கள் யாவும் தத்தமது இயல்பான ஓய்வு நிலையிலோ அல்லது சீரான இயக்க நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். புறவிசை எதுவும் செயல்படாத வரை பொருட்கள் யாவும் தத்தமது முந்தைய நிலையிலே தொடர்ந்து இருக்கும். பொருளின் மீது விசையின் தாக்கம் இருக்கும்போது நம் நிலை மாற்றறித்தினை தவிர்க்க முயலும் தன்மை அதன் நிலைமம் எனப்படும். வெற்றிடத்தில் வெவ்வேறு நிறை கொண்ட பொருட்கள் யாவும் ஒரே உயரத்திலிருந்து விழும்போது அவை ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். நிலைமம். நாம் பேருந்திலோ மகிழுந்திலோ பயணம் செய்யும் போது திடீரென அவை நிறுத்தப்படும் போது நமது உடல் முன்னோக்கி சாய்கின்றன. ஓய்வு நிலையில் உள்ள பேருந்து திடீரென நகரும் போது உள்ளிருக்கும் நாம் பின்னே சாய்கின்றோம். தொடர்ந்து இயங்கிக் கொண்டுள்ள வாகனத்தில் திடீரென வேகத்தடை ஏற்படும் போது பேருந்து நின்று விட்டாலும் பயணியர் தொடர்ந்து இயக்க நிலையிலேயே இருக்க முயற்சிப்பதால் முன்னோக்கி விழுகின்றனர். அதேபோல் ஓய்வு நிலையில் உள்ள பேருந்தில் திடீரென நகர ஆரம்பிக்கும் பொழுது அவற்றில் இணைந்த பயணியர் தொடர்ந்து ஓய்வில் இருக்கும் முயல்கின்றனர். எனவே பேருந்து நகர்ந்தாலும் அவர்கள் தமது பழைய நிலையை தக்க வைத்து பின்னோக்கி சாய்கின்றனர். ஒவ்வொரு பொருளும் தன்மீது சமம் செயல்படாத புற விசை எதுவும் செயல்படாத விரைவில் தமது ஓய்வு நிலையையோ அல்லது சென்று கொண்டிருக்கும். நேர்கோட்டு இயக்க நிலையையோ மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை நிலைமம் என்றழைக்கப்படுகிறது. நிலைமத்தின் வகைகள். ஓய்வில் நிலைமம். நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு ஓய்வில் நிலைமம் எனப்படும். இயக்கத்தின் நிலைமம். இயக்க நிலையிலுள்ள பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு இயக்கத்தில் நிலைமம் எனப்படும். திசையில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள பொருள் இயங்கும் திசையிலிருந்து மாறாது திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு திசையில் நிலைமம் எனப்படும். நேர்கோட்டு உந்தம். திசை வேகமோ நிறையோ அதிகமானால் விசையின் தாக்கம் அதிகமாகும். விசையின் விளைவானது திசை வேகத்தையும் நிறை இணையையும் சார்ந்து அமைகிறது. ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் தாக்கத்தை நேர்கோட்டு ஊந்தத்தின் மூலம் அளவிடலாம். இயங்கும் பொருளில் நிறை மற்றும் திசை வேகத்தின் பொருள் பலன் உந்தம் எனப்படும். இதன் திசையானது பொருளில் திசை வேகம் திசையிலேயே அமையும். இது ஒரு வெக்டார் அளவாகும். நியூட்டனின் இயக்க விதிகள். முதலாம் விதி. ஒவ்வொரு பொருளும் புறவிசை எதுவும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். இவ்விதி விசையினை வரையறுக்கிறது. அது மட்டுமன்றி பொருட்களின் நிலைமத்தை விளக்குகிறது. இரண்டாம் விதி. பொருள் ஒன்றின் மீது செயல்படும் விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு விதத்திற்கு நேர்த்தகவலில் அமையும். மேலும் இந்த உந்த மாறுபாட்டு விசையின் திசையிலேயே அமையும். இவ்விதி விசையின் எண் மதிப்பை அளவிட உதவுகிறது. எனவே இதை விசையின் விதி
என்று அழைக்கலாம். மூன்றாம் விதி. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. விசையும் எதிர்விசையும் எப்போதும் இரு வேறு பொருட்கள் மீது செயல்படும். விசை. விசை என்பது இழுத்தல் அல்லது தள்ளுதல் என்ற புறச்செயல் வடிவம் ஆகும். இதை கீழ்க்கண்டவாறு விளக்கலாம். ஓய்வில் உள்ள பொருளை இயக்குவதற்கு அல்லது இயக்க முயற்சிப்பதற்கான செயல். இயங்கிக் கொண்டிருக்கும் பொருளை நிறுத்த அல்லது நிறுத்த முயற்சிப்பதற்கான செயல். இயங்கிக் கொண்டிருக்கும் பொருளில் திசையினை மாற்ற அல்லது மாற்ற முயற்சிக்கின்றன. விசையானது எண் மதிப்பும் திசையும் கொண்ட ஒரு வெக்டார் அளவாகும். விசையின் வகைகள். விசைகளை அவை செயல்படும் திசை சார்ந்த கீழ்க்கண்டவாறு வகைப்படுத்தலாம். ஒத்த இணை விசைகள். இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட சமமான அல்லது சமமற்ற விசைகள் ஒரே திசையில் ஒரு பொருள் மீது இணையாக செயல்பட்டால் அவை ஒத்த இணை விசைகள் என்றழைக்கப்படுகின்றன. மாறுபட்ட இணை விசைகள். இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட சமமான அல்லது சமமற்ற விசைகள் எதிர் எதிர் திசையில் ஒரு பொருள் மீது இணையாக செயல்பட்டால் அவை மாறுபட்ட இணை விசைகள் என்றழைக்கப்படுகிறது. ராக்கெட் ஏவுதல் நிகழ்வு. ராக்கெட் ஏவுதலில் நியூட்டனின் மூன்றாம் விதி மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி இவை இரண்டும் பயன்படுகின்றன. ராக்கெட்களில் உந்த கலனில் எரிபொருள்கள் நிரப்பப்படுகின்றன. அவை எரியூட்டப்பட்டதும் வெப்ப வாயுக்கள் ராக்கெட்டின் வால் பகுதியில் இருந்து அதிக திசை வேகத்தில் வெளியேறுகின்றன. அவை மிக அதிக உந்தத்தை உருவாக்குகின்றன. இந்த உந்தத்தை சமன் செய்ய அதற்கு சமமான எதிர் உந்த விசை எரிகூட்டத்தில் உருவாகி ராக்கெட் மிகுந்த வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. ராக்கெட் உயர பயணிக்கும் போது அதில் உள்ள எரிபொருள் முழுவதும் எரியும் வரை அதன் நிறை படிப்படியாக குறைகிறது.